वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सतोमज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं भूतले स्वयं रूपकदा ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशु गोपिका कांता राधा कांता नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदांत स्वामिनिति नाम्नि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष जय श्री स्पीच कटाई कटाई वर्द माताजी स्पीच क्लियर आಗಿ ಕೇಳಿಲ್ಲ ಹರೇ ಕೃಷ್ಣ ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்க மாதாஜி. நல்லாவே கேட்கல மாதாஜி. மாதாஜி கேட்கல போடு நம்ம பேசுறது. ஒன்னும் கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி ஒன்னும் கேட்கல. மாதாஜி லீவ் ஆயிட்டாங்க பிரபுஜி. இல்ல அவங்க அந்த இது கட்சிருக்காது. கரெக்டா எடுத்து போட்டிருக்கு இல்லையா? மாதாஜி காணல. வருவாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கேக்குதுங்களா? இப்ப கேக்குது மாதாஜி. இப்ப கேக்குது மாதாஜி. பார்க்கலாம் எவ்வளவுன்னு. ஃபர்ஸ்ட் ஸ்லோகா படிங்க மாதாஜி. யாராவது ஸ்டார்ட் பண்ணுங்க. 185 மாதாஜி. राधावसी आसे किबा वृंदावन जाये दाहा जेदी आसंबिदे कृष्ण दर्शन पाय. ராதா ஸ்ரீமதி ராதாராணி சில நேரங்களில் அமைதியாக அமர்ந்திருக்கும் போது அவரது விருந்தாவனத்திற்கு செல்லும் போது எதிர்பாராத விதமாக கிருஷ்ணரின் தரிசனத்தை பெறுகிறாள். என்ன நம்பர் ஆக்சுவலி? 185 185 14 185. ஆமா மாதாஜி. 1 second. Okay. வந்து राधावासी आचे कीबा वृंदावनी आया ताहा यादी आचंबिता कृष्ण दर्शना. ट्रांसलेशन படிங்க. राधावासी आसे कीबा वृंदावन. ट्रांसलेशन படிக்க மாதாஜி. ஸ்ரீமதி ராதாராணி சில நேரங்களில் அமைதியாக அமர்ந்திருக்கும் போது அல்லது விருந்தாவனத்திற்கு செல்லும் போது எதிர்பாராத விதமாக கிருஷ்ணரின் தரிசனத்தை பெறுகிறாள்.
எதிர்பாராம அவங்களுக்கு கிருஷ்ணரோட தரிசனம் வருது. இப்போ ஏன்னா அவங்க ஆக்சிடென்ட்ல இருக்கச்சே கிருஷ்ணர் தரிசனம் வருது. அப்பெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்றத நம்ம இன்னும் பார்க்க போறோம். அர்த்தம் இல்ல, அவங்க அப்ப வந்து அவர் கிருஷ்ணரை பாக்குறாங்க. அப்ப எப்படி ஃபீல் பண்றாங்க? தேகிதே நானா பாவா ஹாய விலக்ஷணா சேய் பைல சங்கேரா நாம விலாசா பூஷணா. தேகிதே நானா பாவா ஹய விலட்சணா சேவை லட்சன் ஏரா நாம விலாச பூஷணா. மொழிபெயர்ப்பு: அந்த நேரத்தில் வெளிப்படும் பல்வேறு பரவசங்களின் அறிகுறிகள் விலாசம் என்று அழைக்கப்படுகின்றன. பொருள்: இது உஜ்வல நீலாமணி அனுபவ பிரகரணம் 39 எடுக்கப்பட்ட பின்வரும் செய்யுளில் விவரிக்கப்பட்டு உள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பின்வரும் செயல வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத பத்தின டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்கு அப்படின்னு. சோ என்னதான் டிஸ்கிரிப்ஷன் இருக்குன்னு இப்ப பாருங்க. நம்மளுக்கே வந்து நம்ம நல்லா இருக்கோம் ரைட் வாவ் அப்படின்னு. சோ அதே ஃபீலிங் தான் அவங்களுக்கு. அதுவும் கிருஷ்ணரே வந்தாருன்னா நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும் அவங்களுக்கு. கதி ஸ்தான ஷானாதீனா முக நிர்தானி கர்மானா தார்காலிகம் து வைசிஷ்டம் விலாச பிரிய சங்கஜம். பிரபு படிக்கட்டும், அப்புறமா படிங்க. நீங்க படிங்க பிரபு. கதிஸ்தன சனாதீனம் முக நேத்ரதி கர்மாணம் தத்காலிகம் து வைசிஷ்ட்யம் விலாச பிரிய சங்கஜம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது படிங்க, பர்பட் படிங்க. Translation: the various symptoms manifested in a woman's face, eyes, and the other parts of her body, and the way she moves, stands, or sits when she meets her beloved are called vilasa. Hare Krishna Mataji. ஓகே, ஸோ பேசிக்லி என்ன சொல்றாங்கன்னா, என்ன வைபவ பிரகாஷா வைபவ விலாஷா அப்படின்னு 2 இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த வேரியஸ், அதாவது அவங்க முகத்துல வந்து கண்ணு, மூஞ்சி, இதெல்லாம் வந்து நிறைய இடம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மூவ் ஆடுறச்சு எப்படி இருக்கும். அதாவது அவங்க நடை எல்லாத்துலயுமே அந்த பாவம் தெரியுது இல்ல. அவங்க ரொம்ப அவங்க அதுதான், அது பேர் தான் விலாஷா அப்படின்னு சொல்றாங்க. அந்த நீங்க பாப்பீங்க என்ன மாதிரி இதே கேட்டிருக்கோம், எங்கேயோ கேட்டிருக்கோமே இந்த விலாஷான்ற பேர் என்னது, எங்கேயோ கேட்டிருக்கோம். எங்க விலாஸ் இது மாதாஜி போன இதுல பாருங்களேன் மாதாஜி, 100 இல்ல அந்த கோலோக சாட்ல பார்த்தோம் மாதாஜி. வெரி நைஸ். கோலோக சாட்ல பேசிக்கலி எக்ஸ்பான்ஷன்ஸ் ஆஃப் தி லார்ட்ல வைகுண்டம் வரச்சே வைபவ விலாஷா பிரகாஷா அண்ட் விலாஷா அவதாரம் அப்படின்னு பார்ப்போம். வெரி நைஸ். அதுதான் ப்ரீவியஸ் வர்ஸ்ல வந்தது. வெரி நைஸ் மெமரி, அது இமீடியட் மெமரி. பட் நான் ரீகால் பண்ணது வந்து லார்ஜர் பாயிண்ட். சரி, ஹரே கிருஷ்ணா. லாஜா ஹர்ஷ அபிலாஷா சம்பிராம வாமபாயா ஏதா பாவ மிலிராதாயா சாஞ்சலகராயா. லஜ்ஜா ஹர்ஷ அபிலாஷா சம்பிரம வாம்யபாய ஏத பாவ மிலிஸ் ராதாயா சஞ்சலகராயா. வெட்கம், மகிழ்ச்சி, பேரார்வம், மரியாதை, பயம், இடதுசாரி கோபியர்களின் தன்மைகள் ஆகியவை அனைத்தும் பாவத்தின் அறிகுறிகளாகும். அவை ஒன்றாக இணைந்து ஸ்ரீமதி ராதாராணியை சஞ்சலப்படுத்தின. பொருளை இது கோவிந்த லீலாமிர்தம் 9.11 என்னும் நூலிலிருந்து வரும் பின்வரும் ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ பயம், டிமிடிட்டினா ஒரு கைண்ட் ஆஃப் பயம், ஒரு பதப்பதப்பு என்னமா, அந்த மாதிரி சந்தோஷம், ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும்ன்றது, அப்புறம் மரியாதை, பயம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குணாதர்சியங்கள். யாருக்குன்னா கிருஷ்ணரோட லெஃப்ட் சைட்ல இருக்காங்க. இப்போ ராதாராணி எல்லாம் கிருஷ்ணரோட லெஃப்ட் சைட்ல இருக்கிறாங்க அப்படின்றது, அவங்களோட குணங்கள்ல இதுவும் ஒன்னாகும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். பூரா கிருஷ்ண லோகாத் சங்கீத குட்டிலாஸ்ய கதீர் அப்தூத் திராச்சிதம் கிருஷ்ணாம்பரா
दरवृतं श्रीमुखम् अपि चलं तारं स्मरं नयाना युगम् अभुज्ञम् इति सा विदाशाख्या स्वलङ्करा वलिता श्रियं मुदे। हरे कृष्ण। कृष्णलोगा स्थिर कुडिशास्य कदिरभूत् तिरस्सीनं कृष्णाम्बर तर ऋदं श्रीमुखमसि सरत्तारं स्पारं नयनयुगम् आभग्नं इति सा विलासायक्य स्वालांगरण லலிதாசீத் பிரியமுதே. ஸ்ரீமதி ராதாராணிக்கு தனக்கு முன்பாக கிருஷ்ணரை கண்டபோது அவள் நடப்பதை நிறுத்திவிட்டு குடில மனப்பான்மையினை ஏற்றாள். அவளது திருமுகம் நீல நிற ஆடையினால் சிறிதளவு மறைக்கப்பட்டிருந்த போதிலும் அவளது அகன்ற வளைந்த கண்கள் இரண்டும் அசையும் நட்சத்திரங்களை போன்று சஞ்சலத்துடன் காணப்பட்டன. இவ்வாறாக அவள் விலாசத்தின் ஆபரணத்தினால் அலங்கரிக்கப்பட்டிருந்தாள். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு இன்பம் அளிக்கும் பொருட்டு அவளது அழகு அதிகரித்தது. குடில மனப்பான்மைன்னா என்ன மாதாஜி? குடில மனப்பான்மை. ஹரே கிருஷ்ணா. என்ன சொன்னீங்க மாதாஜி? குடில மனப்பான்மையினை ஏற்றாள் அப்படின்னா என்ன மாதாஜி? ஒரு செகண்ட் இருங்க, எனக்கு நான் இதை எக்ஸ்பிளைன் பண்றேன், அதுக்கப்புறம் உங்க வார்த்தை சொல்லுங்க. ஸ்ரீமதி ராதாராணி வந்து கிருஷ்ணரை பாக்குறாங்க. முன்னாடி எப்ப வந்தனா அவங்க வந்து பார்த்த உடனே அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, அப்படியே நின்றுச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம ரொம்ப ஷாக் ஆனோம்னா என்ன பண்ணுவோம்? சில தடவை நீங்க பாப்பீங்க, நம்ம கோவமா வெளிப்படுவோம், ஆனா நிஜமா கோவம் இருக்காது. அப்ப எதுக்கு கோவத்தை காட்டுறோம்? நம்மளுக்கு வந்து எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல, ரைட்? அப்ப வந்து கோவம். அதே மாதிரி ரொம்ப துக்கம் வந்தா கூட நம்ம கோவத்தை காட்டுவோம். ரொம்ப எம்பாரஸ் ஆனாலும் நம்ம கண்ணு பார்க்க மாட்டோம், ரைட்? ஒரு செயல், ஒரு பாவம் அதே பாவத்தை அறிகுறியா அப்படின்னா சொல்ல முடியாது. இன்னொரு பாவத்தை மறைக்கிறதுக்குள்ள அறிகுறியா இருக்கும், ரைட்? அதனால வந்து இங்க வந்து என்னன்னா அவங்க அதை நிறுத்திட்டு வந்து ஆப்போசிட் சைட்ல ஆப்போசிட் பாவத்தை காட்ட போறாங்க. இப்போ வந்து நமக்கு ரொம்ப பிரேமை பாவம் இருந்து நம்ம அவங்க பின்னாடி போனோம், எனக்கு ஒண்ணும் நீ வேண்டாம், உனக்கு என்ன தோணுதோ பண்ணிக்கோ அப்படின்னு. அது என்ன தோணுதோ பண்ணிக்கோ, நான் நீ பண்றது எனக்கு பிடிக்கல. இன்டைரக்டா நம்ம பசங்க கிட்ட சொல்லுவோம், நீ பண்றதா இருந்தா பண்ணிக்கோப்பா, என்ன ஏன் கேக்குற அப்படின்னு. நமக்கு ஆக்சுவலா பிடிக்கல, பட் ஆனாலும் நம்ம வந்து சில தடவை வந்து ஆப்போசிட் ஸ்டாண்ட் எடுப்போம் இல்லையா? அப்போ வந்து அவங்க முகம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ளூ கலர் உடம்புல, ரைட், அவங்க கவர் பண்ண மாதிரி இருக்கு. அப்போ வந்து அவங்க ரொம்ப ஒரு டென்ஷன் கண்ணுல தெரியுது. ஏன்னா உண்மையான பாவம் ஒண்ணு அண்ட் காட்டுறது ஒண்ணு. கண்ணெல்லாம் பெருசா இருக்கு. அவங்க வந்து என்னன்னா ரொம்ப விலாசான்னு சொன்ன மாதிரி ஃபுல் அலங்காரங்கள் இருக்கு. அதாவது உடம்புல ஸ்மைல் தான் மோஸ்ட் பியூட்டிஃபுல். அவங்க அழகு வந்து ரொம்ப ஏறிக்கொண்டே இருக்கிறதால அது கிருஷ்ணரோட ஆசையை ஏற்றிக்கொண்டே இருக்குன்னு. மாதாஜி நீங்க என்ன கேட்டீங்க? குடில குடில மனப்பான்மை. குடில மனப்பான்மை எப்போ வருதுன்னு சொல்லுங்க. ஏன்னா இதுல வருது மாதாஜி. புற கிருஷ்ண லோகஸ்தி குடிலாசியா கதிர் அபித். இது சரிதான் மாதாஜி. அதாவது ஒரு பாவத்தை காட்டுறதுக்கு மற்றொரு பாவத்தை காட்டுறது தான் மாதாஜி. ஓகே, குட்டிலாசியா ஸ்லோகத்துல இருக்கு, அத சொல்றீங்களா? ராதாராணிக்கு தனக்கு முன்பாக ஆப்போசிட், அதாவது அதான் நான் சொன்னேன், குட்டிலா அப்படின்னா நம்ம ஆப்போசிட் மனப்பான்மையினை ஏற்றாள் அப்படின்னு இருக்கு. குடில மனப்பான்மையினை ஏற்றாள் அப்படின்னு இருக்கு. குட்டிலா அப்படின்னா ஆப்போசிட், அதான் டிஃபரெண்ட் பாவம், ஆப்போசிட் பாவம், ரைட்? பேசிக்கலி எனக்கு டென்ஷன், நீங்க வரல, எனக்கு நீ வந்தாலும் இல்லையா. நிறைய தடவை நம்ம சொல்லுவோம், நான் ஃபேமிலிக்கு வந்து எப்போ பக்தி வரும், நான் ரொம்ப ஆர்வமா எப்போ வரும் மாதாஜின்னு நான் இப்போ ரிப்ளை கொடுப்பேன், மாதாஜி அதை பத்தி எல்லாம் நீங்க வரி பண்ணிக்காதீங்க, கிருஷ்ணர் பார்த்துப்பா. மாதாஜி எனக்கு அதெல்லாம் ஒரே இல்லை அப்படின்னு. ஒரே இல்லைன்னா நம்ம அந்த கேள்வியே கேட்க மாட்டோம். உங்களுக்கு புரியுதா? ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஒரே இல்லைன்னா எதுக்கு கேட்கிறோம்? ஏதோ ஒரு வரி இருக்கும். இப்ப நான் உங்க வீட்டுக்கு வரேன் பிரேமா மாதாஜி, மாதாஜி எத்தனை நாள் இருப்பீங்க? இப்ப வந்து நான் போனோன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கு, நான் சொல்ல, பட் நான் எத்தனை நாள் இருக்கேன்ற ரீசன், எவ்வளவோ ரீசன் கொஸ்டின் இருக்கலாம். அதாவது சாப்பாடு பண்ணி வைக்கணுமே, ஏதாவது பண்ணணுமா, ஏதாவது பண்ணலாமான்ற பாவத்துல இருக்கும். இல்ல அச்சோ இங்க எவ்வளவு நாள் உட்கார போறாங்களா, எந்த பாவத்துல வேணா இருக்கலாம். ஆனா பாயிண்ட் என்னன்னா அந்த ஏதோ ஒரு ஆங்ஸைட்டி இருக்கு. பாசிட்டிவா நெகட்டிவான்றதை விடுங்க, ஆங்ஸைட்டி இல்லைன்னா நம்ம அந்த கேள்வி கேட்க மாட்டோம். அதே மாதிரி அப்போ அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டோம்னா நம்ம முகம் வந்து அப்படி காமா இருக்காது, எப்போ வந்த அப்படி இருக்காது.
முகத்துல வந்து ஒரு அஜிடேட் அதுதான் இங்க சொல்றாங்க அப்படின்னு. பிரபு என்னமோ சொல்ல வந்தீங்களா? ஓகே, நான் நெக்ஸ்ட் போறேன். முகே நேத்ரே ஹாயானா பாவேர உத்கார ஏயி கானா பாவேரா நாம லலிதா தாண்டனா தீனா அங்க பங்கேரகே புருநாசனா. மொழிபெயர்ப்பு. ராதாராணி கிருஷ்ணர் முன் நிற்கும் போது அவள் கழுத்து, இடுப்பு மற்றும் கால்கள் என 3 இடங்களில் குனிந்து நிற்கிறாள். அவளுடைய புருவங்கள் நடனமாடுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங், ரைட்? ஆனா இப்போ நம்ம பார்ப்போம்ல ட்வை அப்படின்னு ஒரே எக்ஸ்பிரஷனா இருக்கு அவங்களுக்கு. வந்து அவங்க புருவம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் மறுபடியும் சொல்றேன், அலங்காரம்னா அப்கோர்ஸ் அவங்க எப்படி இருந்தாலும் அழகா அலங்காரம் பண்ணுவாங்க. பட் அந்த நகைகளை ஒண்டி சொல்லல, அவங்களோட பாடிலி அலங்காரத்தை கூட அவங்க சொல்றாங்க. அதாவது அவங்களோட முகத்துல இருக்கிற எக்ஸ்பிரஷன், கண்கள், ஒரு ஐப்ரோ எப்படி போகுது. நம்ம யாராவது ரொம்ப எக்ஸ்பிரசிவா பேசினா என்ன சொல்லுவோம், அவங்க பெரிய டான்சர் பொருள், ஏன்னா அவங்க ஃபேஸ்லயே நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு. அதே மாதிரி இங்கேயும் அத சொல்லுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. விந்யாசா பாகீர் அங்கானாம் ப்ரூவிலாச மனோக விந்யாச பங்கீர் அங்கானா ப்ரூவிலாச மனோகரா சுகுமாரா பவேத்ரா 191 படிக்கணும் மாதாஜி. 191. 91 அதுதான் படிக்கிறாங்க. ஓகே, அதுவும் படிச்சிருக்கோம். முக நேத்ரே, ஒரு செகண்ட். முகநேத்ரே ஹாயனானா பாவேரா அது படிச்சுட்டேன். உத்காரா ஏயி காந்தா பாவேரா நாமா லலிதா அலங்காரா. ஓ சாரி, படிக்கல. இதுவும் அடுத்ததும் ஒன்னா நேத்ரே ஹயனானா பாவரே உத்காரா ஏயி காந்தா பாவேரா நாம லலிதா அலங்கார. ஸ்ரீமதி ராதாராணியின் முகத்திலும் அவளது கண்களிலும் பெண்மையின் வசீகரமான தன்மைக்கு பொருத்தமான பல்வேறு பரவச அம்சங்கள் எழுச்சி பெறும்போது லலிதா எனப்படும் அலங்காரம் தோன்றுகிறது. அந்த அலங்காரத்திற்கு பேரு லலித அலங்காரம். மாதாஜி. ஆமா ஆமாமா, லலிதான்றது அலங்காரம், லலிதா மாதாஜி இல்ல. சோ அதுதான் அடுத்ததும் படிச்சிருங்க மாதாஜி. விந்யாச பங்கீரங்கானம் பிரபு விலாச மனோகரா சுகுமார பவேத் யத்ர லலிதம் தம் உதாகிருதம். எப்போது உடலில் அங்கங்கள் மென்மையாகவும் நேர்த்தியாகவும் வளைவுடனும் உள்ளதோ, எப்போது புருவங்கள் மிகவும் அழகாக சஞ்சலமடைகின்றதோ, அப்போது லலித அலங்காரம் என்று அறியப்படும் பெண்மையின் வசீகர அலங்காரம் தோன்றுகிறது. பொருளுரை. இந்த ஸ்லோகம் உஜ்வல நீலாமணி அனுபவ பிரகரண 51 என்னும் நூலிலிருந்து வருவதாகும். சோ லலிதா அலங்காரம்னா என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து அந்த உஜ்வல லீலாமணியில கிளியரா சொல்லியிருக்காங்க. இப்போ என்னன்னா, இப்போ உடம்பு பெர்ஃபெக்ட் ஸ்ட்ரக்சர்ல இருக்கு, அண்ட் ஐப்ரோஸ் எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லி ஒரு டென்ஷன்லயும் இருக்கு. ஸோ ரெண்டும் மிக்ஸ் ஆனது, உடம்பும் மேட்ச் ஆகுது, ஐப்ரோ எல்லாமும் அவ்வளோ அழகா, அதாவது புருவங்களும் அவ்வளோ அழகா இருக்கச்சு, அதாவது ஒரு டென்ஷன்ல இருக்கச்சு நம்ம வந்து கொஞ்சம் மேல லிஃப்ட் ஆகும், அந்த மாதிரி இருக்கிற இது வந்து லலிதா. இது அதாவது நம்ம உள்ள ஒரு பாவம் வச்சுட்டு, ஃபேஸ் இஸ் அ மிரர் ஆஃப் யுவர் ஹார்ட்ன்னுவாங்க. மனசுக்குள்ள என்ன இருக்கோ அது வந்து முகத்துல தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அதே மாதிரி அகத்தின் பயமும் முகத்தில் தெரியும் அப்படின்னு. சோ மனசுக்குள்ள என்ன இருக்குன்றது தெரியாமலே கிருஷ்ணர் காட்டுவாரு. இப்போ இதுல வந்து ரொம்ப கிளியரா தெரியுது அப்படின்றது தெரியலாம். லலிதா பூஷிதா ராதா தேகே யாதி கிருஷ்ணா துனே துன்ஹா மில்லா மில்லி பாரே ஹயேன சாம். சத்ரி கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. லலித பூஷித ராதா தேகே ராஜதி கிருஷ்ணா துகே துகே மில்லி பாரே சத்கிருஷ்ணா. இத்தகைய லலிதா ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீமதி ராதாராணியை ஸ்ரீ கிருஷ்ணர் காண நேரிடும் போது அவர்கள் இருவரும் ஒருவரை சந்திக்க பேராவல் கொள்கின்றனர். சோ இப்ப வந்து அந்த
கேட்கல வாய்ஸ் மாதாஜி கட் ஆகுது மாதாஜி. கேட்கல. ஒண்ணுமே கேட்கல மாதாஜி. ரொம்ப சந்தோஷம் இல்ல. ஒண்ணுமே கேட்கல மாதாஜி. ஒண்ணுமே கேட்கல. ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டு இருக்கு உங்களுக்கு நெட். அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் கேட்கவே இல்லை மாதாஜி. பிரியா பிரியா ஹரே கிருஷ்ணா. என்ன பிரியா தீர்யக்ரீத்வ சரணா துரா